ஹலோ மக்களே! நான் கீர்த்தி. இன்னைக்கு நம்ம ஒரு சூப்பரான ஸ்டோரி தான் பார்க்க போறோம். ஒரு காக்கா மரத்து மேல நின்னுக்கிட்டு ஏதோ யோசிச்சுக்கிட்டு இருக்கு. அப்போ கீழ ஒரு அன்னப்பறவை ரொம்பவே சந்தோஷமா நதிக்கரையில விளையாண்டுட்டு இருக்கு. அத பார்த்த காக்கா, ச்சே! இந்த அன்னப்பறவை எவ்வளோ அழகா இருக்கு! எவ்வளோ சந்தோஷமா இருக்கு! நம்ம இவ்வளோ அழகா இல்லையே! நம்ம இவ்வளோ கருப்பா இருக்கோமே! அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சது மட்டும் இல்லாம அந்த அன்னப்பறவை கிட்டேயும் சொல்லுது. ச்சே! நீ எவ்வளோ அழகா இருக்க தெரியுமா? அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கு அன்னப்பறவை, ச்சே! நீ வேற இப்படி சொல்லிட்டு இருக்க. எனக்கு கிளிய தான் ரொம்ப பிடிக்கும். பாத்தியா? அதுகிட்ட 2 கலர் இருக்கு. ஆனா என்கிட்ட ஒரே ஒரு கலர் தான் இருக்கு அப்படின்னு சொல்லி. உடனே, "ஓ! அப்படியா?" அப்படின்னு சொல்லிட்டு காக்கா போய் கிளிய பாக்குது. கிளிய பாத்துட்டு இதே சொல்லுது. அப்போ கிளி சொல்லுது, "நீ வேற என்கிட்டயாவது 2டே 2 கலர் தான் இருக்கு. ஆனா போய் மயில பாரு, அதுகிட்ட எத்தன கலர் இருக்கு" அப்படின்னு சொல்லி. காக்கா மயில்கிட்ட இதே விஷயத்த போய் சொல்லுது. அப்ப மயில், "காக்கா நீ எவ்வளோ ஒரு அதிர்ஷ்டமான பறவை தெரியுமா?